ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம கஷாயம் எப்படி பண்ணணும்னு பார்ப்போம். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு எல்லாருக்கும் த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஒன்று ஃபீவர், ஹெட்டேக்கு இதெல்லாம் வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த கிளைமேட் ரொம்ப கோல்டாகவும் இருக்குது, மத்தியானத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது. அதனால் அது நமக்கு ரொம்ப டென்ஷனாக தெரியறது இல்லையா? அதுக்காக வேண்டி ஒரு கஷாயம் பண்ண போகிறேன். இந்த கஷாயம் எல்லாருக்கும் 2 வயசுலேருந்து வயசானவா வரைக்கும் சாப்பிடலாம். இந்த கஷாயம் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளது. இதை சாப்பிட்டு ஒரு 2-3 நாள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா கோல்டு, காஃப், த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஹெட்டேக்கு, உடல் சோர்வு எல்லாமே போயிடும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னலாம் வேணும் இந்த கஷாயத்துக்கு அப்படின்னு சொல்கிறேன். 1.5 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி என்னென்னா தோல் செத்தி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் பனங்கல்கண்டு, அப்புறம் 2 வெத்தலையை காம்பு எடுத்துகிட்டு கிள்ளி வச்சுட்டுருக்கேன். 4 கிராம்பு, பசுமஞ்சள், இந்த பொங்கலுக்கு வந்தது இல்லையா அந்த பசுமஞ்சள், அப்புறம் சித்திரத்தை ஒரு கட்டி, அப்புறமா புதினா இலை, இந்த வாசனைக்காக இந்த புதினா இலை போட்டால் நல்லது. அப்புறம் துளசி ஆற்றுலேயே இருக்குது, அதுலேருந்து எடுத்துட்டேன். அப்புறம் 1 ஸ்பூன் ஏலக்காய் பொடி. இந்த ஆடாத்தோடா இலைன்னு கிராமத்துலலாம் கிடைக்கும், அது எடுத்து போட்டுக்கலாம். ஆனால் இங்கே நமக்கு கிடைக்காதுன்றதுனால இந்த ஆடாத்தோடா இலை கடையில் பவுடராக கிடைக்கிறது, அதை வாங்கி வச்சுட்டுருக்கேன். அதில் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் தண்ணி வேணும். இதுக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த டம்ளர் இருக்கு இல்லையா, இதுதான் அளவு. இந்த டம்ளர் தான் அளவு. 2 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம். முதல்ல ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் இந்த 2 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி ஜலம் நல்லா கொதிக்கும் போது ஆவி வரும் இல்லையா, அப்போ தான் இதெல்லாம் அதில் போடணும். அப்போ தான் நல்லா கொதித்து அது உள்ளே இருக்க ஃப்ளேவர்லாம் வெளியில் வரும். அதை நம்ம குடிக்கும்போது ரொம்ப இதமாக இருக்கும் தொண்டைக்கு. ஃபஸ்ட்டு இந்த மிளகு ஜீரகம் இருக்கு இல்லையா, அதை பொடி பண்ணி கல்லில் முதல்ல மிளகு ஜீரகத்தை போட்டுட்டேன். துணி அடியில் போட்டுன்ட்டு அது மேலே அந்த கல்லை வச்சுட்டா தான் நல்லது, இல்லைனா கவுண்டர் டாப்லாம் டேமேஜ் ஆகிடும். பார்த்து பண்ணுங்க. மிளகு ஜீரகத்தை நல்லா பிடிச்சிக்கோங்க. பொடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இஞ்சியும் நல்லா வச்சு இந்த அம்மி குழவிலேயே நல்லா நெசுக்கி எடுத்துட்டுருவோம். நெசுக்கின்ட்டு இந்த பசுமஞ்சள் இருந்தது இல்லையா, இந்த பசுமஞ்சளே நெசுக்கிப்போம். எடுத்து வச்சுருவோங்க. அதையும் அதுக்கப்புறம் இந்த பசுமஞ்சளை நெசுக்குங்க. நெசுக்கி எடுத்துட்டேன். அதையும் இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக வச்சுட்டேன்னா தண்ணி கொதிக்கும் போது 1 by 1 அழகாக போட்டேன்னா நல்லா கொதித்து அதில் இருக்க ஸ்மெல்லு எல்லாம் வெளியில் என்ஹான்ஸ் ஆகும். அதை நீங்கள் குடிக்கும் போது நல்லா தொண்டைக்கு ரொம்ப ரொம்ப இதமாக இருக்கும். அதுக்கப்புறம் சித்திரத்தை இந்த தீபாவளி லேகியத்தில் கூட கலப்பா இல்லையா, சித்திரத்தை ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அந்த காலத்துலலாம் என்னென்னா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க மாட்டா. சித்திரத்தை என்ன பண்ணுவா, நெசுக்கி வாயில் அப்படியே அதக்கி வச்சுட்டுருவா. இந்த நீரை அப்படியே இந்த ஜலத்தை வாயில் ஊற அப்படியே முழுங்கும் போது தொண்டை வலி, தலைவலி எல்லாமே போயிடும், கோல்டெல்லாம் போயிடும். அதுக்கு இந்த சித்திரத்தை ரொம்ப ரொம்ப மூலிகையில் பயன்படுத்துகிறா. இப்போல்லாம் அப்போவும் பயன்படுத்தியிருந்தா, இப்போ இந்த மாதிரி பயன்படுத்துகிறா. ஈஸியாக தட்டி அப்படியே போட்டு கஷாயம் மாதிரி குடிச்சிடுறா. அந்த காலத்தில் வாயில் வச்சுட்டு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நீரை உள்ளே முழுங்கும் போது தொண்டைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. கொதிக்கும் போது முதல்ல மஞ்சளும் இஞ்சியையும் ஃபஸ்ட்டு போட்டுருவோம். இஞ்சியை போட்டுட்டேன். அப்புறம் சித்திரத்தையும் போட்டுருவோம். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் தடிமனானது இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக கொதித்து வெந்து நமக்கு அந்த ஸ்மெல்லாம் வெளியே வரும்.
அப்புறம் மிளகு ஜீரகத்தை போடுங்க. நெக்ஸ்ட்டு வெத்தலை நல்லா நல்லா நைஸாக பிச்சு போட்டுருங்க. நெஸ்கி கூட போட்டுக்கலாம், ஏன்னா பாதி சாறு வந்து அந்த அம்மி குழவிலேயே ஒட்டிக்கும்னு சொல்லி தான் நான் பிச்சு போடுறேன். அதுக்கப்புறம் கிராம்பு, அதுக்கப்புறம் புதினா இலை பிச்சு போட்டுங்க அதையும். நெக்ஸ்ட்டு துளசி இருக்கு இல்லையா, அதையும் நல்லா பிச்சு அதில் போட்டுருங்க. நல்லா கொதிக்கிறது பாருங்க. இந்த மாதிரி நல்லா தலை நல்லா கொதிக்கும் போது ஸ்மெல் நல்லா வரும். அப்போ ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடியும் நல்லா கொதிக்கட்டும். 20 நிமிஷம் நல்லா கொதிச்சாதான் 2 டம்ளர் தண்ணி வந்து 1.5 டம்ளர் தண்ணி அளவுக்கு சுண்டணும். அப்புறம் அந்த ஆடாத்தோட இலை இருக்கு இல்லையா, அந்த பவுட்ரு வச்சுருக்கோம்ல, அந்த பவுடரையும் போட்டு நல்லா ஸ்பூனால் கலக்கி விட்ருங்க. ஏன்னா ஒரே இடத்துல இருக்கும், அது வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலக்கி விட்ருங்க. கலக்கி விட்டுட்டு லாஸ்ட்டு இந்த பனங்கல்கண்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதில் போட்டுருங்க. பனங்கல்கண்டு சூட்டில் கரைஞ்சிரும். நல்லா ஸ்பூனால் கலக்கி விட்டுட்டு பாருங்க, நல்லா வத்தின்றது பாருங்க. நல்லா கொதித்து 20 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. கொதிச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு ஃபில்டர் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வடிகட்டி குடிச்சு பாருங்க, தொண்டைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிச்சுட்டுருக்கு. ஏன்னா ஒரு 20 மினிட்ஸ் கொதிச்சா தான் வந்து இதில் இருக்க வந்து இந்த எசன்ஸ் எல்லாம் வந்து வெளியில் வரும். வந்து தான் தொண்டைக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் வடிகட்டி வச்சுக்கோங்க. இன்னொன்று, இதை வந்து இதை அந்த சக்கையை தூக்கி போடாமல் மறுநாள் கார்த்தாலைக்கு தண்ணி 2 டம்ளர் ஊற்றி மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் கார்த்தால இன்னொரு வாட்டி கொதிக்க வச்சு கொஞ்சம் பனங்கல்கண்டு ஆட் பண்ணி இன்னொரு வாட்டி குடியும், சரியாக போயிடும். ஒரு 2-3 வாட்டி குடித்தேன்னா எல்லா தலைவலி, எல்லா ஜுரம் எல்லாம் பறந்துடும். இது மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த கஷாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.